අපි කවුරුත් දන්නවා ආර්ථිකය පුළුල් වෙලා එනකොට ආනයන සඳහා ඉල්ලුම වැඩි වෙනවා. கடந்த 2 மாதங்களில் இறக்குமதிக்கான செலவு 2 பில்லியன் டாலர்களுக்கு மேல் அதிகரித்துள்ள ஒரு சவால் நமக்கு உள்ளது. கடந்த காலத்தில் வாகன இறக்குமதிக்கான கடன் கடிதங்களும் மிக வேகமாக திறக்கப்பட்டன. எனவே நாங்கள் ஒரு முடிவை எடுத்தோம். இந்த முடிவின் மூலம் தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது 3 மாத காலத்திற்கு நாங்கள் வரியை அதிகரிக்கின்றோம். இதன் நோக்கம் என்னவென்றால் அந்த 3 மாத காலத்திற்குள் தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை உங்களால் முடிந்தால் தாமதப்படுத்துங்கள் என்ற செய்தியை வழங்குவதே ஆகும். விலையை அதிகரிப்பது இதன் நோக்கம் அல்ல. நாங்கள் தடை செய்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அவசியமான ஒருவரால் கூட வாகனத்தை இறக்குமதி செய்ய முடியாமல் போயிருக்கும். நாங்கள் விதித்தது என்னவென்றால் வாகன இறக்குமதியின் போது விதிக்கப்படும் சுங்கத்தீர்வை வரி 30% ஆகும். அந்த 30%ல் 50% என்பது 15% மட்டுமே அதிகரிக்கிறது. ඒ මොකද්ද තීන්දුව කියන එක පොදු මහ ජනතාවට පොදුවේ තොරතුරක් විදිහට තමයි ඊරෑ ආවේ. කිසි කෙනෙකුට ඊට කලින් ඒ තොරතුරු පාවිච්චි කරලා අනවශ්‍ය ලාභ ප්‍රයෝජන ගන්න ඉඩ කඩක් ලැබුණේ නැහැ.